So, your starting price na enna bro? Starting price irukku bangles la pathinga 90 rupees 80 rupees la irundha bangles vechirukom 6 months replacement warranty kuduthrom 1 year 2 year kalichu kuda naanga return half rate ke eduthupom fare vandu 1890 chinna size irukum idhu vandha 190 and range varum ungalukku 400 450 la irundha dollars vechirukom idhu onnu podum ungalukku color Okay, nalla full cover ah, rental pathinga indha maari chokers vandu 1500 ranges la irundhu idhu ipo reason ah naane or ad la pathinga inge ipdi panniranga ella white venuna kuda avanga appadiye vandu match panni taranga okay next pathinga rental jewelry nammle onnu eduthu potrukom andha kammala romba alaga irchi rotating type belt idhu oh not so idhu dhaan kerala bridal jewelry ungalku idhukku mela perisu kuda na engalala seiya mudiyum SYED, FATHIMA, gold covering. So, in the kade edhukku romba romba famous adhinna imitation jewellery ke. Adhu illama pathinga fancy jewellery so irukku. Imitation jewellery pathinga 90 rupees vandu start aagudha. And ipo sila sila product adhu ipo vandu gold covering ku la pathinga 6 months varaikku warranty irukku. Chain ku la pathinga ungalukku 6 months ku appuram kuda neenga kondu kuduthinga chuvanga 50% vandha illa cash la vandruvaangala. So idhu maari nariya vishayangal irukku. Color podradhu idhu maari nariya sonnanga and rombave alaga alaga irukku. Even vandu rental jewelries kuda inga irukku bridal ku la adha inga maina pandranga 10 adha 15 years ah pannit irukanga inga purusha vakkathula. So indha edathukku dhaan vandirukom. So vaanga enna enna irukku amma enna enna price la kekkom vaanga video ku la povom. So, now we have a Fatima gold covering. Hi, bro. Hi, ma'am. So, how many years are you working? Our business is 15 years. 15 years are you working? This branch is open for 6 years. Okay, 6 years. So, you are famous. Where are you from? Our main thing is bridal jewelry. Rental and own purchasing is number famous. So, basically, the bridal is rental, normal, normal, imitation jewelry and even fancy. So, your starting price is bro? Starting price is bangles 90 rupees 80 rupees la irundha bangles vechirukom ungalku adhil irundhu gold plated bangles 300 400 500 nariya varieties vechirukom ungalku okay idella gold plated la vaangrona adha warranty irukuma kandipa warranty vandu gold plated item ku vandu 6 months replacement warranty kuduthuruvom ungalku chain item la replace panni kuduthuruvom bangles andha mari item la pathina service panni kuduthuruvom ungalku edha irnalume neenga kondu varalam 6 months kulla chain item pathina 6 months mela aidichna kuda oru 1 year 2 year kalichu kuda naanga return half rate ke eduthuvom okay neengale half rate ke eduthupinga okay eduthuvom chain pathina half rate ku eduthukalama and even in my delivery ipo chennai ku nariya per undu vaanga mudiyadhu sonnanga delivery panuvingala ha engaloda online irukku ungalku instagram full ah irukku neenga adula sa fathima nu adichinga instagram page irukku ungalku adula neenga design select pannittu neenga order panninga 1 or 2 days la ungalku courier panniduvaanga ungalku so india mattum illa neenga all over world neenga usa america canada enga venala neenga ship panni kuduthuruvom okay okay start pandruvom so idha starting ah bro yeah starting idhu mari varum ungalku இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபீஸ் 90 ரூபீஸ்ல இருந்து பேர் இருக்கு உங்களுக்கு ஓகே பேர் வந்து 1890 1890ல இருந்து இருக்கு உங்களுக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபீஸ் உங்களுக்கு 100 ரூபீஸ் ஆது இது 90 ரூபீஸ் ஆது 80 ஒவ்வொன்னு ஒரு ரேஞ்சஸ்ல இருக்கு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு அதுல இதோட காஸ்ட்லியா வாங்குறோம்னா இதோட காஸ்ட்லி கேரண்டி பாங்கிஸ் போயிடலாம் இந்த மாதிரி ஐட்டம் வரும் ஓ அது அப்படியே கோல்ட் மாதிரி இருக்கு ரியல் கோல்ட் லுக் அப்படியே கொடுக்கும் உங்களுக்கு ஓகே இதெல்லாம் எங்களோட ஸ்பெஷல் ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும் நீங்கள் ரியல் கோல்டோடே சேலஞ்ச் பண்ணலாம் அந்தளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும் இந்த இந்த இது மாதிரி செட்டிங் பண்ணி கூட போடலாம் உங்களுக்கு செட்டிங் பேங்கிள் தான் இது இந்த மாதிரி செட் பண்ணி போடலாம் ஸோ இப்போ இந்த இதெல்லாம் வந்து ரெண்டு வாங்கினா எவ்வளோ ப்ரோ வரும் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிள் வந்து 580 அது ஸ்லிம்மு திக் பார்த்தீங்கன்னா 850 அப்படி இருக்கும் ஸ்டார்டிங்கா வாரண்டிக்கு இதை விட கம்மியும் இருக்கு 450ல இருந்தே வாரண்டி பேங்கிள்ஸ் இருக்கு உங்களுக்கு 450ல இருந்து பேர் வந்து 450 பேர் 50 வரும் இது இதுலயே வந்து இந்த மாதிரி இருக்கு இது 390 தான் உங்களுக்கு இதுவும் கேரண்டி தான் உங்களுக்கு ஓகே 390 நாலு பேங்கிள்ஸ் நான் 4 பேங்கிள்ஸ் 390 4 பேங்கிள்ஸ் மாதிரினா 390 அதெல்லாம் வாரண்டி கூட வருது
இது பாத்தீங்கன்னா வந்து கோல்ட்லயே அந்த அப்படியே இருக்கும். நானே இந்த மாதிரி ஒரு மாடலே பாத்தீங்கன்னா ஜிஆர்டி மாடல்னு சொல்வாங்க. அந்த மாதிரி ஒரு டிசைன் உங்களுக்கு ரியல் கோல்ட் மாதிரி இருக்கும். கலரிங் கூட எந்த டிஃபரன்ஸ்மே தெரியாது. நீங்க கோல்டோட வச்சீங்கனா கூட சுத்தமா டிஃபரன்ஸ் தெரியாது. அப்படியே கோல்ட் மாடல் மாதிரி இருக்கு. இது எவ்வளவு ப்ரோ வரும்? இது வந்து பர் 790 வருது. 6 மந்த்ஸ் வாரண்டி உங்களுக்கு. இங்க இருக்கதுல காஸ்டியானா இது கடா பேங்கில்ல வருமா? கடா பேங்கில் இருக்கு உங்களுக்கு 1200. இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கில்ஸ் வருது பாத்தீங்களா? இது கொஞ்சம் ரிலீஸ் ஜாஸ்தி வரும். இது வந்து ஹெவி கலெக்ஷன்ல வந்து சாமையா இருக்கு ப்ரோ. ரொம்ப ரிச்சா வரும். நல்லா இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ். இது ஃபுல்லாவே 80 ஜெர்கான் ஸ்டோன்ஸ். ஓகே. இதுல கலர்ஸ் இருக்கு. ஃபுல் சில்வர் இருக்கு. 2 டோன் பாலிஷ் வரும். இந்த மாதிரி கோல்ட் பின்னாடி வரும். ஃப்ரண்ட்ல சில்வர் வரும். சோ இதெல்லாம் எவ்வளவு ப்ரோ வரும்? சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 2400 சோ இந்த மாதிரி நார்மல் கடா பேங்கல்ல அவ்வளவு வரும். நார்மல் கடா இருக்கு உங்களுக்கு 950 890 1100 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வந்து 890 தான் உங்களுக்கு. ஓகே 890. சோ நெக்ஸ்ட் இப்ப நார்மலா இந்த மாதிரி த்ரெட் பேங்கல்லாம் வச்சிருக்கீங்க. த்ரெட் பேங்கல்லாம் பாத்தீங்கன்னா 200 அந்த மாதிரி செட்டா வரும் உங்களுக்கு. 150 200 அந்த மாதிரி வரும். கலர்ஸ் மேட்ச் ஆயிருக்காது உங்களுக்கு. ஸோ இமிட்டேஷன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நார்மல் அந்த பேங்கிள்ஸாக இருக்குது. இப்போ இங்கே கல்யாண பொண்ணுக்கு வாங்க வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மற்றவங்களுக்கு வாங்கினா அது வாங்காம நீங்கள் வெறும் கையோட போகக்கூடாது சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. த்ரெட்ல இருக்கு, உங்களுக்கு நார்மலாக கோல்ட்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் எவ்வளோ போகும்? த்ரெட்லேயே இந்த மாதிரி சாரிக்கு மேட்சாக நாங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி கூட கொடுப்போம் உங்களுக்கு. பிரைடல் சாரிக்கு உங்களுக்கு இது மாதிரி கோல்டு இந்த த்ரெட் கலர் இருக்கு. ஸோ இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஃபுல் ஹேண்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டோன் பேங்கிள்ஸ்னு போகாமல் இந்த மாதிரி ஃபேன்சி பேங்கிள் போட்டிங்கன்னா அந்த சாரி கலருக்கு மேட்சாக உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கல்யாண பொண்ணு செட்டுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே செட்டே 600 தான் வருது ஒரு ஹேண்ட்க்கு. இந்த மாதிரி ரெண்டு கைக்குனா ரெண்டு கைக்கு இருக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கும் உங்களுக்கு. 120 அப்படிலாம் இருக்கு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வந்து 80 ருபீஸ் தான் உங்களுக்கு. 80 ருபீஸ் தான் 4 பேங்கிள்ஸ் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 அப்படி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி சின்ன சும்மா இந்த குழந்தைங்களுக்கு தான் வாங்குவாங்களா ப்ரோ? இந்த மாதிரி வெறும் 4 த்ரெட் பேங்கிள் அந்த மாதிரி பேபி சைஸ் வராது. இது எல்லாமே கொஞ்சம் பெரியவங்க சைஸ்ல தான் வரும் உங்களுக்கு. இதே வெறும் 4 பீஸ் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் தான் உங்களுக்கு த்ரெட்ல. இதுலயும் கலர்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பேபி பேங்கிள்ஸ். இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 4 விலையிலே வந்து 190 தான் வரும் உங்களுக்கு. 4 பேங்கிள்ஸ் பேபிஸ்க்கு இருக்கு. இதுல திக் வேணாலும் திக் இருக்கு. மாடல் எல்லாமே இருக்கு. இது 2 பீஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. இதுவும் வந்து 190 தான் உங்களுக்கு. 2 பீஸ் இது, 4 பீஸ், இது 2 பீஸ். இது பேபிஸ் எல்லா சைஸ்லயுமே வச்சிருக்கோம் உங்களுக்கு. பேபி சைஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இயரிங். சோ இயரிங்ஸ்ல ஸ்டார்டிங் எவ்வளவு ப்ரோ? இயரிங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஜிம்கி வந்து கேரளா ஜிம்கி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாமே வாரண்டி ஜிம்கிஸ். ஃபினிஷிங் ரொம்ப, ஆமா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டா இருக்கும். பிளைன் ஐட்டம் எதை எடுத்தீங்கனாலுமே நம்ம கிட்ட வாரண்டி இருக்கும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து 300 ஆகும் உங்களுக்கு. 6 மந்த்ஸ் வாரண்டி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. 6 மந்த்ஸ் குள்ள கலர் போச்சுனா ஜிம்கி வந்து வாரண்டியோட எவ்வளவு ஸ்டார்டிங் வரும்? 300 ஸ்டார்டிங் வந்து இருக்கு. 220 190 ல கூட இருக்கு உங்களுக்கு. பிளைன் ஐட்டம் வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் வரும். இது மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கும். இது வந்து ஆமாம் 190 அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 160, இதுவும் கேரண்டி தான் உங்களுக்கு. 6 மந்த்ஸ் கேரண்டி. ஆமாம் கோல்டு டிசைன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளாட் கம்மல் கூட வச்சுருக்கோம் உங்களுக்கு. இது மாதிரி டிசைன்ஸும் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 180 தான் உங்களுக்கு பீஸ். இதுவும் கேரண்டி தான். அதில் இந்த மாதிரி $50 இருக்குது இயரிங்கில். இது ஜிம்கிலே கொஞ்சம் பெரிய சைஸு. ஸோ இந்த மாதிரி பாருங்க. இது டபுள் ஸ்டெப், இது 2 ஸ்டெப் அந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390 தான் வரும். 6 மந்த்ஸ் அதே கேரண்டி வந்துடும் உங்களுக்கு. கேரளா ஜிம்கில் நல்ல பெரிய பெரிய சைஸஸ்லாம் வச்சுருக்கோம் உங்களுக்கு. அதனால எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். ஸ்டோன் கம்மல்லாம் ப்ரோ? இந்த மாதிரி ஸ்டோன் இயரிங்லாம் பார்த்தீங்கன்னா 190 200 எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குது உங்களுக்கு. இது எல்லாமே ஏடி ஸ்டோன் தான் உங்களுக்கு. நார்மல் ஸ்டோன்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம ஏடி ஸ்டோன் ஐட்டம் மட்டும்தான் வச்சுருப்போம் உங்களுக்கு. ஸோ ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீட்டாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டைமண்ட் லுக் வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ கோல்டே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த ஸ்டோன்ஸ் தான் நாங்களும் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு. ஸோ ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வரும் உங்களுக்கு. ரொம்ப நீட்டாக இருக்கும். என்ன ரேட்டு? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 வருது.
ஓகே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐமோன்ல வந்து நமக்கு கம்மலும் அதே மாதிரி டாலர்ஸும் காட்ட போறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஐமோன் கம்மல் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப மினிமல் ரேஞ்சஸ்ல இருந்தே இருக்கு உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா 280 ஐமோன்ல நம்ம கோல்ட் சில்வர்லாம் மிக்ஸ் பண்ணி வர மெட்டீரியல் உங்களுக்கு. 280 வரும் இது ஸ்டார்டிங் ரேட்டு. இது வந்து 350 இந்த மாதிரி ஹேங்கிங் டைப்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 650 அந்த ரேஞ்சஸ் வரும். நல்ல டிசைன் ரொம்ப அப்படியே ரியல் கோல்ட் மாதிரியே இருக்கும் எல்லாமே. அதே ஐடன்போன்லயே வந்து டாலர்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. டாலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு கோல்ட் பிளேட்டடு. ஸோ நல்ல குவாலிட்டியா இருக்கும் ஃபுல்லாவே உங்களுக்கு. ஸ்டோனு ஃபுல்லாவே ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ ஒண்ணுமே அவ்வளவு ஈஸியில ஒண்ணுமே ஆகாது உங்களுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்டார்டிங் வந்து 400-450 இருந்தே டாலர்ஸ் வச்சிருக்கோம் உங்களுக்கு. இந்த சைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா 890 டாலர் உங்களுக்கு. இதுமே ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 வருது குட்டி சைஸு. இதுதான் ஸ்டார்டிங் உங்களுக்கு சைஸு. இது வந்து மேட் ஃபினிஷிங் உங்களுக்கு. போட்டே பாருங்க. ஓகே, இருக்கிறதுலே இதை ரொம்ப பெரிய ஜிம்கி சொன்னாங்க. சரி அதை போட்டு பார்த்து ட்ரை பண்ணலான்னு. ஆக்சுவலி இதுக்கு ஏத்த மாதிரி சாரிலாம் கட்டிட்டு போட்டா நல்லா இருக்கும். சோ இது எவ்வளவு ப்ரோ வரும்? இது பாத்தீங்கன்னா 1790 வரும். 1790 அந்தளவுக்கு காதுலாம் வலிக்கா ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் போட்டு பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக யாரு வேர் பண்றது? இது எல்லாமே நம்ம சினி ஷூட்லாம் எடுத்துட்டு போறாங்களே. ஸோ ஷூட்டுக்கு இப்போ நிறைய மாடல் ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எடுக்க எல்லாமே நல்லாயிருக்கும். நார்மலாக நீங்கள் இப்போ ஒரு பட்டு சாரி அது மாதிரி கட்டும் போதுமே இந்த ஒர்க் எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப கிராண்டாக ஒரே ஒரு கம்மல் போடணும்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். அது இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக இது பார்த்தீங்கன்னா 990 தான் அது உங்களுக்கு. நீங்கள் இப்போ வேர் பண்ணியிருக்கு 1790 இது பார்த்தீங்கன்னா 1250 அது இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் ரொம்ப ஹாட் செல்லிங் மேட் ஃபினிஷிங் உங்களுக்கு. இது எல்லாமே எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருப்போம் உங்களுக்கு ஃபுல் வீடியோஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. 1250 அது இது பீஸு. அதே மாதிரி இதுவும் ஹாட் செல்லிங் டிசைன். இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். லக்ஷ்மி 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 லக்ஷ்மியாக வரும் உங்களுக்கு. இதெல்லாம் அழகாக இருக்கும். இது வந்து 1150 ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சூப்பரான ஜுவல்லரிஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரதரே சொல்லுவார், சொல்லுங்கள் ப்ரோ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரீமியம் வந்து சோக்கர்ஸ். சோக்கர்ஸ்லேயே வந்து ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி ப்ளஸ் வந்து ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கர ரிச்சாக இருக்கும். ஸோ நீங்கள் ரியல் டைமண்ட் ஈக்குவலாக இருக்கும் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து ரிசப்ஷன் லெஹெங்காக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபோட்டோகிராஃபிக்கு எல்லாமே இது ஒன்று போதும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் இருக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கும் டிசைன்ஸு. சும்மா அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க நீங்க. ஓகே, ஐயோ சமயம் ஓகே. இந்த மாதிரி நம்ம கல்யாணத்துக்கு வாங்கலையேன்னு மனசு வருத்துது. உங்கள் லெஹெங்கா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா இங்கேயே வச்சு செட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்கள் லெஹெங்காக்கு மேட்சாக நிறைய கலர்ஸ் வருது. இதில் 2 கலர்ஸ் வருது. ஸோ வந்து இந்த சில்வர் ஃபினிஷ் ஒன்று, ரோஸ் கோல்ட் ஃபினிஷ் ஒன்று. இப்போ நிறைய லெஹெங்காஸ் வந்து இந்த மாதிரி ரோஸ் கோல்ட் ஃபினிஷ் வருது. ஸோ இந்த ரோஸ் கோல்ட் ஃபினிஷ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸு. ஸ்டோன் கலர்ஸ் ஓகே நல்லா அப்படியே நெக் ஃபுல்லாக கவர் ஆகும். ஃபுல்லாக கவர் ஆயிரும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். ஸோ லோ நெக் லெஹெங்கா எடுக்கும் போது உங்களுக்கு இது கவர் ஃபுல்லாகவே இந்த சோக்கரால் நீங்கள் கவர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா ஓன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 11,000, 12,000, 10,000, 6,000 கூட டிசைன்ஸ் இருக்கும். ரெண்டல் எடுத்துக்கலாம் நீங்கள். ஒன் டே உங்கள் ஃபங்க்ஷன் இருக்கு, அந்த ஃபங்க்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அழகாக ரிட்டர்ன் கொடுத்துடலாம். ஸோ ரெண்டல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோக்கர்ஸ் வந்து 1500 ரேஞ்சஸ்லேருந்து 6,000 வரைக்கும் வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் உங்களுக்கு. எவ்வளோ லோவில் வேணாலும் இருக்கும், எவ்வளோ ஹைல வேணாலும் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் ரிச்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மின்ட் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நியூ கலர்ஸ். இப்போ நிறைய லெஹெங்கா வந்து இந்த மாதிரி கலர்ஸில் வருது. இதுக்கும் நாங்கள் ரிச் கலெக்ஷன்லேருந்து லோ கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லா ரேஞ்ச்லேயுமே வச்சுருக்கோம் உங்களுக்கு டிசைன். நீங்கள் ஒரு தடவை ஃபங்க்ஷன் இருக்குன்னா ஸ்டோர் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற நீங்கள் கேட்குற எல்லா ரேஞ்சஸ்லையுமே நாங்கள் வச்சுருக்கோம். சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் கஸ்டமர். ஸோ இன்கேஸ் இது இல்லாமல் வந்துட்டு நம்ம இப்போ அதாவது சாரி அந்த மாதிரி போகிறோம்னா அதுக்கு வச்சு. அதுக்கும் இருக்குது. ஃபுல் பிரைடல் நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். அதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் உங்களுக்கு. இது இப்போ ரீசெண்டாக நானே ஒரு ஆட்ல பார்த்தேன். இந்த மாதிரி ஜிமிக்கியில் வந்து இதுவும் அதுக்கப்புறம் இதே மாதிரி கம்மல். அது என்ன அதுதான் தெரியல, மலபார் பூச்சுன்னு நினைக்கிறேன்.
இது எல்லாமே ஜுவல்லரி ஆட்லேயும் டைமண்ட் ஆட்லேயும் நீங்கள் நிறையவே பார்க்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே காப்பி பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் டிசைன்ஸ் காப்பி பண்ணுவாங்க. ஃபினிஷிங் அப்படியே எக்ஸாக்டாக கொண்டு வந்துடுவாங்க, ரியலாக இருக்கும். ரொம்ப சேலம் காசு கொடுத்து டைமண்ட் வாங்க முடியலன்னா இந்த மாதிரி வாங்கி வாங்கி போட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். வச்சுக்கலாம். நீங்கள் ரிசப்ஷனுக்கு வேர் பண்ணும்போது இந்த மாதிரி சாரீக்கு இது மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு நீட் சோக்கர் போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகே, இதுக்கு மேட்ச் ஒரு இயரிங் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீட்டாக செட் பண்ணிக்கலாம். நெத்திச்சுட்டி எல்லாமே செட் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பேங்கிள் கூட இதுக்கு வேணும்னாலும் நீங்கள் செட் பண்ணி இங்கே வேணும்னாலும் அப்படியே அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். அரேஞ்ச் பண்ணி எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. பேங்கிள்லேருந்து ஃபுல் பிரைடல், நீங்கள் கம்ப்ளீட் பிரைடலுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே வச்சுருக்கோம் உங்களுக்கு. பேங்கிள்லேருந்து க்ரௌன் கூட வச்சுருக்கோம். நீங்கள் எது க்ரௌன் கூட இருக்கும் உங்களுக்கு, எல்லாமே வந்து பார்க்கலாம். ஓகே. ஸோ ப்ரோ, இதுக்கப்புறம் இந்த சாரீக்கு ஃபுல் செட்டு போடுவோம் திருப்பா, அந்த ஜாடைக்கெலாம் சேர்த்து அந்த மாதிரி செட் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ இங்கேயே இந்த மாதிரிலாம் செட்ஸ் வாங்குறீங்க, உங்களுக்கு காணது வலையெல்லாம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இங்கே இருக்கான். ஸோ அழகாக இங்கேயே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்கேஸ் ப்ளூ கலர் செட் வாங்குறீங்க அதுக்கு மேட்சிங்கானா இங்கே இப்படி பண்ணிடுறாங்க. எல்லாம் ஒயிட்டே வேணும்னா கூட அவங்க அப்படியே வந்து மேட்ச் பண்ணி தராங்க. இது வாங்கவும் செய்யலாமா, அப்படி இல்லைன்னா ரெண்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாமா. ஸோ நம்ம வந்து கிராண்டாக லெஹங்கா போட்டால் கிராண்டாக வலையெல்லாம் போடணும்ல, செம்மையாக ஜுவல்லிக்கு இதெல்லாம். ஸோ இது கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இதையும் போட்டு பார்த்துருவோம் அப்படியே. இதெல்லாம் எவ்வளோ நான் வரும் வாங்குறதுனா? இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு ஒரு பீஸ் ரேட் வரும். ஒரு பேர் வந்து 900, 1100 அது மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. எல்லா ரேஞ்சிலுமே வச்சுருக்கோம். இதெல்லாம் கம்மி டு ஜாஸ்தி எல்லா ரேஞ்சுமே இருக்கும். இன்கேஸ் ரெண்டல்னா? ரெண்டல்னால் நீங்கள் எடுக்கிற சோக்கரோடு அது மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது நீங்கள் என்ன சோக்கர் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து ரேஞ்சஸ் வரும். எவ்வளோ இப்போ இதே ரெண்டாக பிரிச்சும் போடலாம், இன்னும் கிராண்ட் கூட செட் பண்ணிக்கலாம். பேங்கிள்ஸ் இதை விட கிராண்டாகவும் செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டல் ஜுவல்லரி நம்மளே ஒன்று எடுத்து போட்டிருக்கோம். அந்த கம்மலில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி கேட்போம் ப்ரோ, சொல்லுங்கள். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குந்தன் ஒர்க்கில் உள்ள பீட் க்ரீன் ஒர்க் வச்சு வர மாதிரி உங்களுக்கு ரெண்டல். இது வந்து நீங்கள் ஃபுல்லாக அந்த முகூர்த்தம் லுக் அந்த மாதிரி இருக்கும், நல்ல ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில், சும்மா சாம்பிள் நீங்கள் பார்க்குறது. இது எல்லாமே நல்லா நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இங்கே சூப்பராக செட் பண்ணி கொடுத்துருவாங்க. பிரைடல் பேங்கிள் எல்லாம் கூடமே ரெண்டல் வச்சுருக்கோம் உங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹிப் பெல்ட் எல்லாமே சிம்பிள்லேருந்து கிராண்ட், சிம்பிள்லேருந்து கிராண்ட் வரைக்கும். எப்படி வேணாலும் எது மாதிரி வேணாலும் மாத்திக்கலாம். நீங்க செப்பரேட் இது மாதிரில இருந்து கூட இயரிங் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நிறைய இயரிங்க்குன்னு தனியா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஹெட்செட், ஜட செட்டு எல்லாமே தனித்தனி கலெக்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, இப்போ இந்த செட் தான் அப்படிங்க கிடையாது, நம்ம எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு, எதுல இருந்து வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, இன் கேஸ் வாங்குறதுனா எவ்வளவு ப்ரோ வரும்? வாங்குறது பாத்தீங்கன்னா இப்போ இது மாதிரி உங்களுக்கு சோக்கர்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து 5000 அந்த மாதிரி வருது ரேஞ்ச். ஓகே, இது கம்மல் மட்டும், இது இதோட இயரிங் மட்டும் அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. டிசைன் கேத்த மாதிரி வரும். இயரிங் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1790 அது உங்களுக்கு. நீங்க இப்போ நெக்ல வேர் பண்ணிக்க அந்த சோக்கர் பாத்தீங்கன்னா 3480 அது உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஹாட் செல்லிங் டிசைன் கம்மல் ப்ரோ. இது வந்து 2200 அது இந்த கம்மல். இது வந்து எப்படினா கெம்ப் ஸ்டோன் உங்களுக்கு. சோ அதே மாதிரி பிரீமியம் குவாலிட்டி, லைஃப் அப்படியே இருக்கும் உங்களுக்கு, ஒண்ணுமே ஆகாது. கலர் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் இந்த மேட் ஃபினிஷிங்ல எதுவுமே இருக்காது. கலர் ப்ராப்ளம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு, கலரே போகாது. சூப்பர் ப்ரோ. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரியான ஒரு கிராண்டான செட் பண்ணிட்டீங்க ப்ரோ. இது என்னது? இதுதான் கேரளா பிரைடல் ஜுவல்லரி உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா இருக்கதுலயே ஹையஸ்ட் பீஸ் உங்களுக்கு. ரொம்ப லெந்தியா வரும். இதுக்கு மேலே பெருசு கூட நாங்கள் எங்களால் செய்ய முடியும். ஸோ இதெல்லாம் யாருமே ரெடிமேட் வச்சிருக்க மாட்டாங்க, நாங்கள் ரெடியாக வச்சிருப்போம். எவ்வளோ பீஸ் கேட்டாலும் வச்சிருப்போம். அந்த மாதிரி ஐட்டம் இது. இது நம்ம கேரளா ஐட்டம், நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங், ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்ட் பிளேட்டட் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹாரமே வந்து 3600 தான். ஸோ எங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட்லேயே இது நாங்கள் சேல் பண்ணுறோம் உங்களுக்கு. ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்ட் பிளேட்டட் உங்களுக்கு. ஃபினிஷிங் அப்படியே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு, ஒன்றுமே ஆகாது.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீஸ், இது வந்து 3 ஸ்டெப் சொல்லுவாங்க. இது வந்து 870 ஆகுது. இது ஹாரம், இது இது வந்து பாத்தீங்கன்னா 950 ஆகுது. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும் டிசைன்ஸ் உங்களுக்கு கோல்ட்ல ரியலா. இது வந்து ரெகுலரா போறது இந்த சைசஸ் உங்களுக்கு. இது கொஞ்சம் பெரிய சைசஸ் யாரு விருப்ப போறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி சைசஸ். இது பாத்தீங்கன்னா இது வந்து 2490 வருது உங்களுக்கு. இவ்வளவு பெருசே உங்களுக்கு பண்றாங்க. அண்ட் வந்து ஒரு 90 ருபீஸ்லேருந்து ஜுவல்ரிஸ் பார்த்தோம், 6 மந்த்ஸ் வாரண்டி கூட இருக்குது. அண்ட் செயின்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து ஹாஃப் த அமௌண்ட்டுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படியே, அதாவது அந்த அமௌண்ட்டுக்கு எது எடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். எனக்கு மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நிறைய சூப்பர் சூப்பரான ஜுவல்ரிஸ்லாம் பார்த்தோம். நம்ம மேரேஜ்க்கு வந்து பார்த்தோம்னா மேபி இங்கே வந்து நம்ம வந்துட்டு மேபி ரெண்டல் நம்மலாம் வாங்கியிருந்துருக்கலாம். ஸோ நல்லாவே இருந்துச்சு. அண்ட் இந்த இடத்துல லொக்கேஷன் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், வேணா மறக்காமல் செக் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சூப்பரான வீடியோ திரும்பி பார்க்குறேன். அண்ட் இது வந்து பாய் சொல்லுங்கன்னா பாய்.